வணக்கம். கவிதையின் தலைப்பு நொய்யலின் நினைவுகள். அன்று நொய்யல் பேசியது. அதன் குரல் வளையை நெரித்த பின் இன்று அதன் நினைவு பேசுகிறது. நொய்யலின் கரையில் அதன் கைப்பிடித்து நடை பயின்றவன் நான். அது பேசிட நான் கேட்டிருக்கிறேன். இன்று நான் பேசுவதை அது கேட்டிடுமா? நொய்யலே, நீ பார்க்க வளர்ந்த நான். பள்ளி சென்று வருகையில் உன்னுடன் பேசி நடந்தே உன்னை நேசிக்கத் தொடங்கியவன். உன் கரையில் கொத்து கொத்தாய் நாணல்கள், அவை முறியாமல் வளைந்து நளினமாய் நீ நடை பயின்றாய். நாணலைப் போல் வாழ்வில் வளைந்து கொடுக்க, ஆற்றினைப் போல் அன்போடு பிறரை அரவணைக்க எனக்கு நீதானே கற்றுக் கொடுத்தாய். இப்படி உன்னிடம் நான் கற்றவை தாம் எவ்வளவு? அன்று நீ ஓடிக்கொண்டிருந்தாய். உன்னை நதி என்றோம். இன்றோ ஆங்காங்கே நீ நின்று கொண்டு உன்னை என்னவென்று அழைக்க? ஆண்டெல்லாம் கரை புரண்டு எம் வாசல் தொட்டு பயணித்த நீ இன்றோ ஆண்டுக்கு ஒரு முறையோ இருமுறையோ, அதுவும் காட்டாராய் கண்ணெதிரே பார்க்க பார்க்க வடிந்த வண்ணம். இவ்வுலகில் தோன்றியதெல்லாம் தொடர்ந்து வளர்ச்சி பெறும். இப்பரிணாம வளர்ச்சியின் விதிக்கு விலக்கல்ல எதுவும். இன்று நீ கண்முன்னே குறுகிச் சிரித்தபோது அவ்விதியே குறுகி தலை குனிந்ததே. இவ்வுலகில் நாகரிகங்கள் வளர்ந்ததெல்லாம் நதிக்கரையில் தானாம். உண்மை என்பேன். உன் கரையில் வளர்ந்த நான் அது வளர்வதைக் கண்டிருக்கிறேன் கண் எதிரே. அன்று என் தாத்தாவிற்கு திவசம். தந்தையின் கையை பிடித்தபடி பேரூரில் உன் தெற்குத் தரையில் நான். கரை புரண்டு ஓடிய உன் கரையெல்லாம் நுரை, அந்நுரையெல்லாம் ஆயிரம் ஆயிரம் காற்றுக்குமிழ். அதை உடைக்க முயற்சித்த என் கை பிடித்து இழுத்தார் அப்பா. ஆறு என்னை இழுத்துச் சென்றிடுமோ என அஞ்சி. இன்று என் அப்பாவிற்கு திவசம். மகன் என் கையை பிடித்தபடி அதே பேரூரில். நொய்யலே, அன்று நீ இருந்தாய், உன் கரையும் இருந்தது. இன்று நீயும் இல்லை, அழகிய கரையும் இல்லை. நீ ஓடிய இடத்தில் ஆங்காங்கே சிறு சிறு பந்தல்கள் தென்னங்கீற்றில். நானும் ஒரு பந்தலடியில் அப்பாவோடு உன்னையும் இணைத்தபடி. ஒவ்வொரு பந்தலிலும் இறந்தோர்க்குச் செய்யும் திவசமாய் தெரியவில்லை எனக்கு அது. மறைந்து போன உனக்கு அதைச் செய்வதாய்த்தான் நான் உணர்ந்தேன் அங்கு. மணல் வீடு கட்டி விளையாடிய மகனை பிடித்து இழுத்தேன், நோய் தொற்றிடுமோ என அஞ்சி. அவன் கட்டிய மணல் வீடு வெறும் 10 அடி அகலத்தில், முழுவதும் கழிவு நீராய் ஓடிய உன் ககரையில். நொய்யலே, அன்று நாங்கள் செய்த பாவங்களையெல்லாம் கழுவிச் சென்றாய் நீ. இன்று உனக்குச் செய்திட்ட பாவத்தை என் நதிக்குச் சென்று நாங்கள் கழுவிட? அன்றாடம் உன்னில் தலை முழுகியவர்கள் உன்னையே இன்று தலைமுழுகத் துணிந்தனரே, அது எப்படி? நதியை பெண்ணாய் மதித்திடுவோர் கண்ணெதிரே ஏதேதோ உன்னுடன் கலந்ததென கற்பிழந்தோம் என எண்ணிக் காணாமல் போனாயோ? தானாய்ச் சென்று காலனிடம் சேர்ந்தாயோ? நதியும் பெண்ணும் இன்பத்தின் ஊற்றுகள், தோந்த தோந்த சுசுரந்திடும் பேரின்பம். அவ்விரண்டையும் இன்று நாம் தோண்டிவிட்டோம், சற்றே எல்லை தாண்டி. பல 100 ஆண்டு முன்பு ரோமானியர் உன்னில் குளித்து முகம் பார்த்து தலைவாரிச் செல்வராமே. உன் நெளிவு சுழிவு, குலுங்கலோடு கூடிய ஒய்யார நடை, இவை பார்த்து மயங்கியா உன் கரையோர ஊரிலெல்லாம் பொற்காசுகளை பரிசாய் விட்டுச் சென்றனர் அவர்கள். உன் கரையோரத்து ஒரு ஊருக்குப் பெயரே அன்னதான சிவபுரி எனும் வள்ளலூரா. வியப்பென்ன இதில்? நீ பாய்ந்த ஊரிலெல்லாம் தினந்தோறும் அன்னதானம் நடந்திருக்கும், வீதிதோறும் வள்ளல்கள் வாழ்ந்திருப்பர். நொய்யலே, உன் பாதையில் ஒவ்வொரு கிராமத்திலும் உனக்கு அணை, உன்னை கட்டி அணைத்திட எந்த கிராமம் வெறுத்திடும்? அதில் ஆர்ப்பரித்து நீ விழுகின்ற ஓசை அந்த கிராமத்திற்கு தாலாட்டு. அதனால் தானோ அவை காலங்காலமாய் உறங்கியே கழித்தன. கடை ஒன்றில் கரும்புச்சாறு சாப்பிட்டேன். இப்பெல்லாம் சாறு சுவையாயில்லையே என்றேன் நான். அப்பெல்லாம் நொய்யல் பாஞ்சது சார் என்றார் கடைக்காரர். நொய்யலே, விளைந்திட்ட ஒவ்வொன்றிலும் சுவை சேர்த்து சுகம் தந்தவளல்லவா நீ? இன்று உன் கரையோரத்து தென்னை மரமெல்லாம் மொட்டை. உன் நிலை கண்டு வருந்திய அவை தந்திடும் தன்னிலை விளக்கமோ அது? அன்று நீ எங்கள் திண்ணை கழுவி ஓடினாய். இன்றோ? அதனால்தான் வீடு கட்டி நெருங்கினரோ? சிறு வாய்க்கால் அளவுக்கு சுருக்கினரோ உன்னை? நொய்யலே, வெள்ளப்பெருக்கில் நீ கலங்கி பார்த்திருக்கிறேன். இன்று போல் கண் கலங்கி என்றுமே பார்த்தவன் அல்ல. அன்று நீ பள்ளி கொண்ட வெள்ளி மலையின் மூலிகைகளோடு மருந்து தாதுக்களை சுமந்து வந்து அள்ளி அள்ளி தந்தாய். என்றோ நீ பாயும் மண்ணிலே மண் மட்டுமல்ல, அம்மண்ணின் பெண்ணும் மலடு.
செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் தந்திடுதே அப்புள்ளி விவரம். நீல ஆடை அணிந்து நீ சலித்துப் போயிருப்பாய் என எண்ணியா சாயத் தொழிலகங்கள் உனக்கு வண்ண வண்ண ஆடைகள் அணிவித்தன? நீ மகிழவில்லை. உன்னை வைத்து பணம் பண்ணி அவர்கள்தானே மகிழ்ந்தனர். உன் பாதையில் நீ நிரப்பிச் சென்ற குளங்கள் தாம் எவ்வளவு? எல்லா குளங்களும் இன்று வறண்டு என் கண்களில் குளம் அது கண்டு. விற்பனையில் ஒரு நதி, கற்பனை அல்ல, நீதான் அந்நதி. பொய்யல்ல உண்மை இது. உன்னை உறிஞ்சியவர்கள் பாட்டிலில் அடைத்த கையோடு கொழுத்த பணத்தையும் தமம் பெட்டியில் அடைத்தனர். உன் வழி நெடுக இத்தொழில் அமோகமாய். பணம் காணாமல் போகலாம், நகை காணாமல் போகலாம், ஒரு நதியே காணாமல் போகலாமா? போயிற்றே, எங்கே எங்கள் நொய்யல் நதி? அரசிதழ்களில் மட்டும் ஓடிக்கொண்டிருக்கும் அதை தேடிக் கொண்டிருக்கும் அரசு அதிகாரிகள் கூட்டம் ஒன்று. காக்க வேண்டிய அரசே கழிவு நீரை கால்வாய் கட்டி உன்னோடு கலந்திட்டால் குற்றவாளி கூண்டில் ஏற்றுவது யாரை? அரசையா? அதை அமர்த்திய மக்களையா? உன்னை இந்த அளவுக்கு கெடுத்ததில் எங்களுக்குத்தான் பெரும் பங்கு. எல்லாவற்றையும் உன்னில் கலந்தது நாங்கள்தானே, நீர் ஒன்றைத் தவிர. நீ இறந்த தகவலை காவிரி தாய்க்கு யார் சொன்னது? அது கேட்டு அவளும் இப்போது வாடித்தான். எதையும் கொஞ்சம் கற்பனை கலந்து கவர்ச்சியாய் என் மகளுக்கு நான் சொல்லுவது வழக்கம். என்றாவது ஒரு நாள் கரளி புரண்டு ஓடும் உன்னை காட்டிட ஆசை என அவளிடம் சொன்னேன். உங்க பொய்க்கு ஒரு அளவே இல்லையா என்றாள் அவள் சிரிப்போடு. என் மனதில் ஆழமாய் ஓடிய உன் நினைவாய் தலை மகளுக்கு பெயரிட்டேன் நொய்யல் என. பார்க்குந்தொறும் அழைக்குந்தொறும் உன்னை நான் நினைத்துக்கொள்ள. 1000 பெயர் இருக்க நோயில் தோய்ந்த நொய்யலின் பெயர் தானா கிடைத்தது? அருகில் வருகிறவள் எல்லாம் நாறுகிறது என நக்கல் செய்கிறாள். இது என் மகளின் குற்றச்சாட்டு. நொய்யலின் அருமை தெரியா அவளுக்கு. அவளுக்கு தெரிந்த வகையில் கிருஷ்ணா, பவானி, சிந்து என்றெல்லாம் பெயர் இல்லையா? அப்படித்தான் உன் நொய்யலும் என்பேன் நான். அவளோ அவையும் நாரும் இன்னும் கொஞ்ச நாளில் என்பாள். நொய்யலின் மீதான என் பற்றினைச் சொல்லிட உயில் ஒன்று எழுதினேன் ஒரு வரியில். என் உடலை எரித்திட்டால் சாம்பலை கரையுங்கள் நொய்யலில், புதைத்திட்டால் கல்லறையைக் கட்டுங்கள் அதன் கரையில். இறந்த பின்னும் என் நொய்யலுடன் நான் வாழ். ஆக்கம் ஆதிசக்திவேல். மிக்க நன்றி.